அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னா எர்ணாகுளத்துலேருந்து 60 கிலோமீட்டர்ஸுங்க. இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் திரிசூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, சாலக்குடி டவுனில் இருக்குது பக்கத்தில். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து அங்காமாலி டு அதிரப்பள்ளி ரூட்டு. நம்ம போயிட்டுருக்கிற அந்த ரூட்டில் இலட்டுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க. அதாவது அதிரப்பள்ளி ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணி தான் இங்கே வருது. ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸு. சிறியவங்களுக்கு வந்து 10 ரூபா, பெரியவங்களுக்கு வந்து 20 ரூபா கட்டணம் இருக்குது. இது ஒரு சூப்பரான இடம். நம்ம வந்து அங்கே போகலை, ஜஸ்ட் ஒரு குயிக் வியூ மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், பாருங்கள். வா, செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி மழை வேறு லெவலில் கிளைமேட் இருக்குது. நம்ம இப்போ அதிரப்பள்ளி ரீச் ஆகிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 40 ருபீஸ் பெரியவங்களுக்கும், 5 ரூபா வந்து சின்னவங்களுக்கும். உங்களுக்கு எதுவும் காமிக்கலை, ஏன்னா ஃபுல்லாகவே சார்ஜஸ். கேமராவுக்கு 300 ருபீஸ், வீடியோ கேமராவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் டிஸ்டன்ஸுங்க ஃபால்ஸை ரீச் ஆகிறதுக்கு. ஃபைனலி நம்ம ரீச் ஆகிட்டோங்க. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட டாப் வியூ மேலேருந்து பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வேறு நல்ல கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. இப்போது அதிரப்பள்ளி ஃபால்ஸோட கீழே போய் பார்க்கலாம்.
ஃப்ரண்ட் வியூவிலேருந்து நம்ம பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அது போகிற டிஸ்டன்ஸும் 500 மீட்டர் தாங்க. 500 மீட்டர் கொஞ்சம் கஷ்டமான பாதை, ஏன்னா ரொம்ப செங்குத்தான பாதைகள் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த பாதையுங்க போகிறதுக்கு ஒரு வேறு லெவல் என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கும். க்ரௌடு வேறு ரொம்ப அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் ஃபுல்லாக. ஃபால்ஸோட கீழ்ப்பகுதிக்கு ரீச் ஆகிட்டாங்க. வேறு லெவலுங்க, வா செமங்க, அடிப்பொலி இருக்குங்க, செம. ரொம்ப ஓவரான க்ரௌடு இருக்குது, அதனால் வந்து ஷார்ட்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக வைக்க முடியாது. இன்னும் தூரத்தில் தான் எடுத்துருக்கேன். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.